ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வெடி குண்டு வைக்கறங்களா உலகமாக சேவடன இருக்கறீங்க ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி குண்டு இல்ல வெடி குண்டு அது வைக்கறங்களா அட அது இல்லையா இந்த பயலுக ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கறதா கேள்வி ஊருக்குள்ள எங்க பார்த்தாலும் வெடி வைக்கறதா கேள்வி நான் பிறந்ததில இருந்து அந்த சத்தமே கேட்டது இல்ல அட அது இல்லையா நான் பிறந்ததில இருந்து இன்ன வெடி சத்தம் என் காதுல விழுந்ததே இல்ல எனக்கு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல பிறந்ததில இருந்து என் காதுல வெடி சத்தம் விழுந்தது இல்ல ஐயா இப்ப வெடிச்சதே அந்த சத்தம் கேக்கலையா என்ன இப்ப வெடி வெடிச்சதே அந்த சத்தம் கேக்கலையான்னு கேட்டேன் வெடி வைக்க போறியா வெடி வெச்சாச்சு வெடிச்சாச்சையா பையி போ எங்களுக்கு என்ன இதெல்லாம் ஒரு காதா கேக் காது என்ன சத்தம் இல்லாம சும்மா வாய அடைச்சு போறான் அவன் ஊமை என்ன வெடி மருந்து நாத்து வருது வெடி சத்தத்தை காணு ஏயா நாத்து மட்டும் வருது வெடிச்ச சத்தத்தை காணமே அட நான் சொல்றது அது இல்லையா வெடி மருந்து நாத்து மட்டும் வருது வெடிச்ச சத்தத்தை காணியா உன் கூட பேசுறவன் எங்க போய் மோதிக்கலாம் இப்படி ஒரு செவடனை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது இவனுக்கு எதுக்கு காது ரெண்டே அறுத்துட்ட என்ன என்ன சிங்காரம் என்ன சோப்பும் கையுமா குளிக்கவா அதெல்லாம் காலையிலேயே முடிச்சிட்டேன் இப்போ குளிக்க போறேன் ஆஹா நான் சோப்போட பார்த்த உடனே ஒருவேளை குளிக்கத்தான் போறியோன்னு நினைச்சிட்டேன் அதெல்லாம் நான் செய்யறது இல்ல இப்போ குளிக்க போறேன் குளிக்க சிங்காரம் நான் உனக்கு கேப்பேன் கோச்சிக்க மாட்டியே நான் கோமணம் கட்டிட்டு தான் குளிப்பேன் அதான் சரி ஊருக்குள்ள ரெண்டு மூணு பேர் சொல்றாங்க நீ கொஞ்சம் செவிடுன்னு வாஸ்துவமா ஆஹா காதோரம் எனக்கு கொஞ்சம் நரைச்சிருக்கு அவ்வளவுதான் நான் என்ன நினைச்சுட்டேன் உனக்கு காது கேட்காதனால ஒருவேளை நீ செவிடா இருப்பியோன்னு அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல கொஞ்சம் பித்த நேர வரட்டுமா வண்டி மாடு வருதா குத்த கிறக்கனா இருக்கலாம் இது ஆடுடா உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம் ஊருக்கு போறீங்களா உங்களை பார்க்கத்தான் வந்துகிட்டு இருக்கோம் பெரிய மனுஷங்க ஊருக்கு போனா சொல்லிட்டு போணுமா போயிட்டு வாங்க ஐயா உங்க தொல்லை தாங்க முடியாம பஞ்சாயத்துல நாங்க எல்லாம் பேசி ஒரு முடிவெடுத்து டவுன்ல இருந்து இந்த காது கேக்குற மிஷின வாங்கிட்டு வந்திருக்கோம் கிணத்துக்கு பம்பு செட்டு வாங்கி வந்தீங்களா ஐயா கிணத்துல எல்லாம் தண்ணியே இல்லையா ஐயா பம்பு செட்டு எதுக்கு ஐயா இத போட்டுக்கிட்டா குடிங்க நாங்க பேசுறதெல்லாம் உங்க காதுல கேக்கும் அங்க வரோம் நமக்கு காது கேக்காதுன்னு அவங்க தப்பா நினைச்சுக்கிட்டு நமக்கு செவிட்டு மிஷின் வாங்கி கொடுத்திருக்காங்க அதான் இல்ல நமக்கு காது கேட்காதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு இத வாங்கி கொடுத்துக்கிறாங்க அவங்க ஆசையா கெடுக்கணும் வச்சுக்குவோம் கோயில்ல போய் கும்பிட்டு புடவை எடுத்து வெட்டி போடலாமா அதான் ஐயா இத வச்சுக்குவோமா காதுல வச்சுக்க காதுல பெரிய ஆபத்துல மாட்டிட்டேங்க சாமி நம்ம கரகாட்டக்காரி விஷயத்துல ஒரு சினிமிஷம் நடந்து போச்சு என்ன அது உனக்கு தெரியாதா சொப்பனத்துல ஓடறிட்டேன் எப்படியோ இந்த விஷயம் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு போச்சு அவ சமாதானப்படுத்தப்பட்ட பாடு பெரும் பாடா பாருங்க என் வீட்லயும் அதே கதிதான் இந்த சமாச்சாரம் என் வீட்டுல தெரியப்படாது நீங்க சொல்லிடாங்க உங்க வீட்டுக்கும் தெரியப்படாது நான் சொல்ல மாட்டேன் நாங்க போலாம் இப்படித்தான் நம்ம ஊரு பெரிய மனுஷங்களா எல்லா பெரிய மனுஷங்களும் இப்படித்தான் அகலமான முதுகு அடி செமத்திய வாங்கிட்டு போயிட்டான் ஊருக்குள்ள பாரியா இவ்வளவு அக்கிரமம் நடக்குது இன்னும் பாக்கலாமா அடுத்த இடத்துக்கு போவோம் இத பாரு நம்ம மாதிரி அடிக்கடி சந்திச்சுக்க முடியாது எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணிட்டாங்க இனிமே யாருக்கா தெரிஞ்ச கேவலமா போயிடும் நீ அப்படியே ஒதுங்க இப்படி எல்லாம் சம்பவம் நடக்குதா நம்ம ஊர்ல இதுக்கு காதுல மிஷின் வேற ஏயா இந்த காது கேக்குறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் காதுல விழும் இல்ல நமக்கு இப்பதானே விழுகுது என்னையாத அக்கிரமமா இருக்குது இப்ப ஊர் உலகம் இவ்வளவு அசிங்கமா இருக்கா இப்ப ஊர் இருக்கிற நிலவரத்துக்கு நம்ம பழையபடி செவடனா இருக்கிறது ரொம்ப நல்லது இன்ன இத வச்சுக்கணுமா இனிமே அதுக்கு இந்த கர்மத்தை கலட்டி கடாசிடுவோம் தலை மூணு சுத்து சுத்தி ஏறி இப்பதான் நிம்மதியா இருக்கு அது சரி இப்ப எங்க கோயிலுக்கு போறியா அங்க இருக்கு நான் கோயிலுக்கு போறேன் நான் நினைச்சு விட்டேன் மனசு சரியில்லாம ஒருவேளை கோயிலுக்கு தான் போறியோன்னு உன் கூட பெரிய தொல்லையா போச்சியா எனக்கு உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள பேசாம இந்த கிணத்துல குதித்தெல்லாம் போல இருக்கு
என் மனசு சரியில்லையா, கோயிலுக்கு போறேன்.